ஹலோ ஃபுடீஸ், வெல்கம் டு RJ சங்கீதாஸ் vlog. ஒரு சுவையான ரொம்ப மருத்துவ குணம் நிறைந்த ஒரு மிளகு குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது கோல்டு ஃபீவர் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஹோம் ரெமெடியும் கூட. இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு கப் போல் நான் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படியும் ஒரு 50 to 75 கிராம்ஸ் இருக்கும். கொஞ்சம் போல் புளி ஊற வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கிட்ட மிளகு, 1/2 டீஸ்பூன் கிட்ட வெந்தயம், 1 டீஸ்பூன் போல் மிளகு, 1 டீஸ்பூன் போல் ஜீரகம், தாளிக்க கொஞ்சம் கடுகு, பருப்பில் கூட போட்டு வேக வைக்க கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கட்டி பெருங்காயம், 10 பல் பூண்டு, 10-15 டூ சின்ன வெங்காயம், ஒரு 4 போல் காஞ்ச மிளகாய். இவ்வளோ தாங்க இந்த மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்மக்கிட்ட இருக்கிற கட்டி பெருங்காயத்தை போட்டு லைட்டாக பொரிச்சிக்கலாம். ஏன்னா இதை நம்ம ஃப்ரை தான் பண்ண போகிறோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வெந்தயமும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு 1/2 கப் போல் எடுத்து வச்சுருக்கிற 75 கிராம்ஸ் துவரம் பருப்பை ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா நம்ம அந்த 4 மிளகாயை கிள்ளி போட்டுக்கிறோம். போட்டதுக்கப்புறமா இதை நம்ம ஒரு கோல்டன் ப்ரௌன் கிட்ட வறுக்க போகிறோம். ரொம்ப ஹை ஃப்ளேமும் இல்லாமல் ரொம்ப மீடியம் ஃப்ளேமும் இல்லாமல் மிதமான தீயில வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதை ஒரு குக்கரில் ஆட் பண்ணுறோம். குக்கரில் போட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி 1.5 கப் கிட்ட தண்ணி ஆட் பண்ணி ஒரு 3 to 4 விசில் வச்சு எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சரில் போட்டு இந்த அளவுக்கு கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது இந்த குழம்புக்கு தேவையான முக்கியமான இந்த பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறமா ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த குழம்புக்கு தாளிக்க தேவையான கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணி கொஞ்சம் போல் கடுகு ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம், ஸோ நான் ஆட் பண்ணல இந்த ஸ்டேஜில். ஒரு 10 பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கிறோம். 10 to 15 சாம்பார் வெங்காயம் ரஃப் சாப் பண்ணி இதில் போட்டு ஆட் பண்ணுறோம். இது ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் கலர் சேஞ்ச் ஆனால் போதுமானது. இது வதக்கும் போதே இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் போட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். நம்ம வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த மசாலாவை நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் இப்போ நம்ம ஆட் பண்ணுறோம். இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த குழம்புடைய திக்னஸ்க்கு உங்களுக்கு எந்த மாதிரி பக்குவத்தில் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த குழம்பு கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நான் ஒரு 1/2 கப் கிட்ட தண்ணி ஆட் பண்ண போகிறேன். அவ்வளோதான். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வெயிட் பண்ணி கொதிக்க வைங்க மீடியம் ஃப்ளேமில். ஒரு யம்மியான மிளகு குழம்பு ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.